வெல்கம் டு கோவை அமுல் பேபிஸ் கிச்சன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க இட்லி வந்து பஞ்சு மாதிரி எப்படி செய்யலாம், ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இட்லி மாவு அரைக்கிறதுங்க. பாருங்கள், இட்லி அரிசி இந்த மாதிரி நல்லா குண்டு குண்டாக இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா இட்லி நல்லா பஞ்சு மாதிரி பூ மாதிரி இருக்குங்க. பாருங்கள், நான் அதுக்கு கிருஷ்ணா பிராண்டு தாங்க ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராக இருக்குதுங்க இட்லி. பார்த்திங்கன்னா பாருங்கள், பழையதுன்னு போட்டிருக்கேன். எப்போவுமே பழைய அரிசி யூஸ் பண்ணணுங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி அரிசியெல்லாங்க நம்ம அந்த செல்லுப்பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா காஞ்ச மிளகாயும் பிரியாணி இலையும் போட்டு நல்லா இப்படி பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப நாள் ஆனாலும் செல்லுப்பூச்சி வராதுங்க. நம்ம இப்போ அரிசி ஊற வச்சிடலாங்க. சாப்பாட்டு அரிசிங்க, நம்ம சாப்பாடு ஆக்கும் இல்லைங்க, புழுங்கல் அரிசின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அதில் ஒரு 1/2 டம்ளர் எடுத்துருக்கேங்க. நீங்கள் வீட்டில் எந்த டம்ளர் எடுக்கிறீங்களோ நான் சொல்கிற ரேஷியோவில் அது கணக்கு வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தர் படி வச்சுருப்பீங்க, டம்ளர் வச்சுருப்பீங்க. இப்போ நான் இந்த டம்ளரில் 1/2 டம்ளர் சாப்பாட்டு அரிசி போட்டுக்கலாங்க. இட்லி அரிசிங்க 3 டம்ளர், டம்ளருக்கு மேலே கும்மலாக எடுத்துக்கணுங்க. 3 டம்ளர். இப்போ 1 டம்ளர் போடுறேங்க. 2 3 டம்ளர் வந்து தட்டி போடக்கூடாதுங்க. நல்லா இப்படி இப்போ கும்மலாக இருக்கிற மாதிரி 3 டம்ளர் போட்டிருக்கேங்க. பாருங்கள், மாவு பச்சரிசின்னு கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. மாவு பச்சரிசி இது ஒரு 3/4 டம்ளர் எடுத்துக்கலாங்க. 3/4 டம்ளர் மாவு பச்சரிசி. குண்டு உளுந்துங்க 1 டம்ளர். இது வந்து டம்ளர் மட்டத்துக்கு தான் எடுக்கணுங்க. 1 டம்ளர் உளுந்து தனியாக ஊற வச்சுக்கலாங்க. பாருங்கள், வெந்தயம் 2 டீஸ்பூனுங்க. இங்கே அளவு போட்டு பாருங்கள். இது வந்து 1 டீஸ்பூன். 2 ஜவ்வரிசிங்க. நம்ம எடுத்த டம்ளரில் 1/2 டம்ளர் ஜவ்வரிசி. பாருங்கள், இந்த ஜவ்வரிசி. இப்போ நம்ம அரிசி, உளுந்து, ஜவ்வரிசி, வெந்தயம் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி நல்ல தண்ணி ஊற்றிங்க ஊற வச்சிட்டோம். இப்போ அரிசி, ஜவ்வரிசி, வெந்தயம் எல்லாம் 8 மணி நேரம் ஊறட்டுங்க. உளுந்து மட்டும் ஒரு 4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணியோட ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. நம்ம இட்லி அரிசி ஆட்டுறப்ப அந்த உளுந்து வெளியே எடுத்துக்கலாம். நம்ம இப்போ இட்லிக்கு மாவு ஆட்டிடலாங்க. 8 மணி நேரம் ஊறிச்சு. உளுந்து பார்த்திங்கன்னா 4 மணி நேரம் கழித்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ எடுத்துருக்கேங்க. இந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அந்த ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணியை கீழே ஊற்றாமங்க, அந்த தண்ணியவே இதில் ஊற்றிடலாங்க. ஏன்னா உளுந்து மாவு வந்து ஹீட் ஆகக்கூடாது. உளுந்துக்கு மட்டும் பக்கத்துலேருந்து அப்பப்போ லைட்டாக தண்ணி தெளித்து விட்ருங்க. ஒரு கரண்டி வச்சுங்க இந்த சைடில் எல்லாம் அப்படியே தள்ளி விட்டுறலாங்க. உளுந்து ஒட்டிகிட்டு இருந்தாலும் நல்லா அரைப்படும். பாருங்கள், மாவு நல்லா நைஸ் ஆயிடுச்சு. மேலே இந்த மாதிரி பொங்கி வரணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மாவு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. பண்ணிவிட்டு அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், உளுந்து மாவு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெந்தயம் நல்லா பேஸ்ட் ஆகட்டுங்க. இப்போ ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இப்போ சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டிருக்கோம், இப்போ ஜவ்வரிசி போட்டுக்கலாங்க. கல்லுப்பு இப்போவே சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், தேவையான அளவு போடுறேங்க. வெந்தயம் ஜவ்வரிசி போட்டு பேஸ்ட் பண்ணிட்டேங்க. இப்போ அரிசி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், அரிசி மாவு நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ இதையும் அந்த உளுந்து எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம உளுந்து அரிசி ஆட்டி நல்லா அடித்து கலக்கி வச்சாச்சுங்க. இது வந்து 10 மணி நேரம் ஆகும் புளிக்கிறதுக்கு. நல்லா மாவு நல்லா பொங்கி வருங்க. இப்போ நம்ம
நம்ம அரிசி மாவு எந்த பாத்திரத்தில் எடுக்கிறோமோ ஒரு 3/4 பாகம் பிடிக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது பொங்கி வரப்போ கரெக்டாக இருக்குங்க. கீழே ஒரு பிளேட் வச்சு மாவை அதில் வச்சு மூடி வச்சிடலாங்க. பொங்கி வந்து கீழே விழுந்தாலும் பிளேட்டில் தான் விழுகும். பாருங்கள், மாவு நல்லா பொங்கி நிற்கிது. நம்ம நல்லா இதை நல்லா கலக்கிவிட்டு இட்லி ஊற்றலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் கோவை அமுல் பேபிஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.